SUNFARMS சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு சினை மாட்டோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டுருக்கிறீங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெச்எப் சினை மாடுங்க. நல்ல மாடு நல்ல உயரங்க, நல்ல நெட் நீளமான மாடு தாங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20 நாள் டைம் எடுத்துக்குன்னு மாட்டுக்கார் தரப்புலன்னு சொல்கிறாங்க. நல்ல பால் கறவை கொடுத்த மாடுன்னு மாட்டுக்கார் தரப்புலேருந்து உறுதி சொல்கிறாங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஈத்தில் தான் பல் சேர்மானமாக இருக்குதுங்க. 3ஆம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. பல் கடை முளப்புன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாடு 2ஆம் ஈத்தில் 15 லிட்டர் பால் கறவை கொடுத்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஈத்துலேயுமே அதே கறவை நிச்சயமாக கொடுக்கணும் மாட்டுக்கார் தரப்புலேருந்து உறுதி சொல்கிறாங்க. நல்ல குணமான மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. சுழி அமைப்பெல்லாம் காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். மாட்டில் சுழி எதுவும் பிரச்சனை இல்லைங்க. சுழி சுத்தமான மாடாக தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல மடி செட்டுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல மடியால் சுத்தமுள்ள மாடுங்க. தற்போதைக்கு இந்த மாடு பார்த்திங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. மடிகாம்பு அமைப்பெல்லாம் பாருங்கள். நல்ல கருங்காம்பு, கறக்கு பிடிக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல நீட்டமான காம்புங்க. நல்ல மடியால் சுத்தமுள்ள மாடுங்க. குணத்துலேயும் எந்த வித பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. 3ஆம் ஈத்து மாடுங்க. பால் கறவை 15 லிட்டர் கேரண்டி சொல்லிக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி பகுதிக்கு அருகே கார்னேஷன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 39,000 சொல்லிக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் செய்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.